Hi Tamilians, welcome to Forma Tamilichi YouTube channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஒரு book unboxing and review video பத்தி தான் பார்க்க போறோம். அது என்னன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கான பெஸ்ட் கம்பேனியன் புக் பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இது யார் வந்து பப்ளிகேஷன்ஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பியர்சன். தென் இது வந்து 6th edition. இது வந்து GPAT கம்பேனியன் புக். தென் இது வந்து நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கும் யூஸ் ஆகுது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே ஒரு 40 to 60 கொஷின்ஸ் வந்து ஈஸியாக வந்து GPATல அட்டன் பண்ணிடலாம். தென் ஈஸியாக குவாலிஃபை ஆகிடலாம். இந்த புக் பற்றி தான் அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ வீடியோ இன்றைக்கி பார்க்க போகிறோம். அன்பாக்சிங் வீடியோ பார்த்துட்டு ரிவ்யூ வீடியோக்குள்ளே வரலாம். GPAT கம்பேனியன் அந்த புக் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து GPATக்கு மட்டும் இல்லாமல் மற்ற காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா NIPER JEE, மணிப்பால் என்ட்ரன்ஸ் எக்ஸாம், தென் கவர்மெண்ட் ஃபார்மசிஸ்ட், தென் ட்ரக் இன்ஸ்பெக்டர், தென் அதுக்கப்புறம் அனதர் எக்ஸாம்ஸ்க்கெலாம் யூஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ESIC அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ESIன்னு நம்ம ரீஜன்லலாம் சொல்லுவோம். அந்த எக்ஸாம்ஸ்க்கும் இந்த புக் வந்து யூஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா தென் ஒவ்வொரு சிலபஸ் வைஸ் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ஷார்ட்கட்டாக தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு தென் அதோட கொஷின் பேப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷின் பேப்பர் கொடுத்துருக்காங்க. நைப்பருக்கான ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷின் பேப்பர்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதோட இன்டர்ஃபேஸ் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். தென் இதுதான் இதோட இன்டர்ஃபேஸு. இதில் வந்து என்னென்ன கண்டெயின் ஆகிருக்கு அப்படிங்கிறது இதில் கொடுத்துருக்காங்க. தென் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து GPATோட சிலபஸ் வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. இப்போது வந்து ஷூட்டிக்ஸ், தென் காலஜி, காக்னசி, அண்ட் தென் ஃபார்மசூட்டிக்கல் கெமிஸ்ட்ரி, ஷூட்டிக்ஸ், ஃபார்மசூட்டிக்கல் கெமிஸ்ட்ரி, காலஜி, தென் காக்னசி. இந்த நாலு சப்ஜெக்ட்ஸ் கீழே தான் எல்லா மைனர் சப்ஜெக்ட்ஸையும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை பற்றின உள்ளே வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்க்கும் வந்து நம்மளுக்கு ஷார்ட்கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு தென் கொஷின் பேப்பர்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ப்ரீவியஸ் இயர்ஸ் வந்து 2021 கொஷின் பேப்பர். தென் GPAT பற்றின ஒரு ஷார்ட் இன்ட்ரோ இதில் கொடுத்துருக்காங்க. GPAT வந்து எவ்வளோ கொஷின்ஸ் கண்டக்ட் பண்ணியிருக்கோம், இது வந்து ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம சேனல்லையே வந்து ஒரு வீடியோவாக மேக் பண்ணியிருக்கோம். அதை பார்க்காதீங்க, டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் யூஸ் பண்ணி GPAT பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் பார்த்துக்கோங்க. தென் அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷின் பேப்பர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. தென் ஒவ்வொரு சப்ஜெக்ட் இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஷூட்டிக்ஸ், அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரி, காலஜி, காக்னசி, இந்த 4 சப்ஜெக்ட்ஸ்க்கான இவங்க சாப்டர் வைஸ் ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு தென் அதுக்கான கொஷின் பேப்பர்ஸ்லாம் வந்து பேக் சைட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா இது வந்து ஷார்ட்கட்டாக தான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அது இம்பார்ட்டண்ட் டேர்ம்ஸ் அண்ட் டெர்மினாலஜிஸ்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இதை ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் பார்த்தாவே 40 to 60 கொஷின்ஸ் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். அதுக்கு நீங்கள் வந்து பேசிக்காக வந்து நம்ம செமஸ்டர், அதாவது நம்ம யூஜியில் படிக்கிறப்பயே பேசிக்காக வந்து நீங்கள் மக்கப்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. பேசிக்காக எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு பேசிக்காக நீங்கள் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்துச்சுன்னா இது வந்து ஈஸியாக இருக்கும். மீன் இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சாப்டர் வைஸாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. உங்களுக்கு ஒவ்வொரு சாப்டராக எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப இது வந்து உங்களுக்கு அட்டாச் வேணால் பண்ணுறேன்.
உங்களுக்கு இதோட புக்கோட பிடிஎஃப் வேணும்னா டெலிகிராம் குரூப்பில் பார்த்தீங்கன்னா இந்த பியர்சன் புக்கோட பிடிஎஃப் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அது வேணால் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். தென் அதுக்கப்புறம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜிபேடோட இது ஃபுல்லாக வந்து கொடுத்துருப்பாங்க. பேக் சைட் பார்த்தீங்கன்னா நைப்பருக்கு வந்து நைப்பரோட கொஷின் இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் தென் அதுக்கப்புறம் கொஷின் பேப்பர்ஸ் கொஷின் பேங்க்லாம் வந்து அட்டாச் பண்ணியிருப்பாங்க. இதோட சிலபஸ் நைப்பர் ஜேஇயோட சிலபஸ் தென் அதோட இம்பார்ட்டன்ஸ்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. என்னென்ன இம்பார்ட்டண்ட்டாக வரும் அப்படிங்கிற மாதிரி. லாஸ்ட்டாக வந்து நம்ம ஒர்த் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி இது வந்து எனக்கு வந்து பர்சனலாக இந்த புக் வந்து ஒர்த்தபுளாக இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அமேசான் ஃப்ளிப்கார்ட் நான் வந்து ஜிடிசியில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஜிபேட் டிஸ்கஷன் சென்டரில் அமேசான்லேயும் அவைலபிளாக இருக்குது. தென் ஃப்ளிப்கார்ட்லேயும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பியர்சன் புக்கை நீங்கள் அங்கே வந்து அவைலபிளாக வாங்கிக்கலாம். இதுதான் வந்து சும்மா ஒரு ஷார்ட் வந்து இதோட ரிவ்யூ வந்து கொடுத்துருக்கேன். இதோட டீப்பாக வந்து ரிவ்யூ மாதிரி கொடுக்கணுன்னா இதோட யூனிட் வைஸ் நான் வந்து வீடியோஸ் கவர் பண்ணுறப்ப உங்களுக்கு ஒவ்வொரு சாப்டராக இது வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, பாய் தமிழியன்ஸ். இந்த மாதிரி வீடியோஸ் என்னென்ன வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். தென் அப்படியே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போது தான் எங்களுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். பாய் தமிழியன்ஸ்.